ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் எப்படி சிக்கன் மஞ்சூரியன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் மஞ்சூரியன் பண்ண ஃபஸ்ட்டு சிக்கனை மேரினேஷன் பண்ணிடலாம். இந்த மேரினேஷனுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் இது ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கோம், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா இது ஒரு 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/2 டீஸ்பூன், சால்ட் இது 1 டீஸ்பூன் எடுத்து, மைதா மாவு 1/2 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன். ஒவ்வொன்றத்தையே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 1/2 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன், மைதா மாவு 1/2 டீஸ்பூன், சால்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது. நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதை எல்லா சைட்லேயும் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அது நம்ம எந்த தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்த சிக்கன் அதுலேயே தண்ணி வந்துடும். ஸோ அதனால் எந்த தண்ணியும் இதில் ஊற்ற வேண்டாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே ஊறட்டாது. அதுக்கப்புறம் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு, மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பீஸாக போட்டு வறுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் வறுத்துடலாம். அடுத்த ட்ரிப்பில் நெக்ஸ்ட்டு வறுத்துடலாம். இந்த இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இது ஒரு சைடில் வந்தவுடனே திருப்பி போட்டுடலாம். இது எல்லாமே இந்த மாதிரி திருப்பி போட்டுடணும். எல்லாம் திருப்பி போட்டாச்சு. நல்லா வேகட்டும். 2 சைட்லும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். 2 சைட்லையும் வந்திருக்கான்னு பார்க்கலாம். எல்லாமே வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ட்ரிப்பையும் போட்டுடலாம். இதே மாதிரி அடுத்த ட்ரிப்பையும் வறுத்தெடுத்துடணும். நம்ம நல்லா 2 சைட்லேயும் வேகணும். இந்த ஃபஸ்ட்டு ஒரு சைடு ரோஸ்ட் ஆகணும். திருப்பி போட்டுடணும். திருப்பி போட்டு அடுத்த சைடு ரோஸ்ட் ஆகணும். அடுத்த ட்ரிப்பும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் நம்ம இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பவுலில். இப்போ அடுப்பு அனுப்பிச்சிடலாம். இது இப்போ அதே பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து மஞ்சூரியன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த எண்ணெய் இன்னொரு வெசலில் மாற்றிட்டு ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் வச்சுக்கலாம். வச்சு இந்த மஞ்சூரியன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த சிக்கன் மஞ்சூரியன் பண்ண தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, இது சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், பூண்டு 3 பல்லு பூண்டு கட் பண்ணது, உப்பு 1/2 டீஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1/2 டீஸ்பூன் சோயா சாஸ், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், இந்த ஃப்ரை மிக்ஸ் பவுடர் இருக்குது, அது வந்து 1/2 டீஸ்பூன்,
அண்ட் கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூனு. இது வந்து 2 பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து இதோடய சேர்த்து வெங்காயத்தோடய சேர்த்து வதக்க வேண்டியது. இது கடைசியில் ஸ்ப்ரிங்கிள் பண்ண கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல அந்த கார்ன்ஃப்ளவரை நம்ம தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 4 ஸ்பூன் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. முதல்ல இந்த பூண்டு 3 பல்லு பூண்டு அதை போட்டு வதக்கணும். பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் அந்த வெங்காயமும் இந்த பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கோம், 2 பீஸ் போட்டுடலாம். எல்லாமே ஹை ஃப்ளேமில் தான் பண்ணுறேன். அப்போ இந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் பாதி இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த பெப்பர் 1/2 டீஸ்பூன் பெப்பர் மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ் 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸை இதை மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த சோயா சாஸ் அப்புறம் இந்த கிறிஸ்பி பவுடர் கிறிஸ்பி ஃப்ரை மிக்ஸ் பவுடர் கிடைக்கிறது அது போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு மட்டும் பார்த்து போட்டுங்க. ஏன்னா சோயா சாஸ்லேயே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். சிக்கன் மேரினேஷன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச இந்த கார்ன்ஃப்ளவர் இந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிடணும். அதை கார்ன்ஃப்ளவர் ஸ்லிம் பண்ணிடலாம். ஸ்லிம் பண்ணிவிட்டு ஊற்றிடலாம். நல்லா இந்த கிளேசிங் கலர் வரும். இதில் கொஞ்சம் ஜஸ்ட் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை போட்டுடலாம். இப்போ இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்மளோட சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை தூவிடலாம். மேலே அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருணும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் இந்த கீ ரைஸு தென் புலாவ் பிரியாணி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ஸ்டார்டராக யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் இந்த வெரைட்டி ரைஸு, தயிர் சாதம், புளியோதரை, லெமன் ரைஸு, கோகனட் ரைஸ் இதுக்கெல்லாம் கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உதரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் மேலே போட்டுடலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் மேலே போட்டுடலாம். இப்போ நம்மளோட சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.